நம்ம என்னைக்கும் ஏரோப்ளைனில் ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை பற்றி என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கோமா? ஏரோப்ளைனோட பெட்ரோல் என்ன யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது, அதை பற்றி இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஏரோப்ளைனில் ஃபியூல் ஜெட் ஃபியூல்னு என்ன யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கெரோசின்ல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. இந்த மாதிரி கெரோசின் யூஸ் பண்ணதுக்காக ஏரோப்ளைனோட டர்பைன் ஃப்ரீஸ் ஆகாமல் இருப்பதற்காக இதில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி ஃப்ரீஸ், ஹைட்ரோஜன் மிக்ஸ் பண்ணுவாங்களாம். ஏரோப்ளைன் 1 செகண்ட் ஓடுறதற்கு 4 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுகிறது. இது மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க.